ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சிவில் பேசிக்ஸ். நாம இந்த வீடியோவில் ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டுவதற்கு என்னென்ன மெட்டீரியல் வாங்கணும், எவ்வளோ செலவாகும், அதற்கான லேபர் காஸ்ட் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வீடு கட்டும்போது வீட்டுக்கு தேவையான ஒர்க்கை நம்ம 3 இதாக பிரிச்சிடலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவலில் முடிக்கக்கூடிய ஒர்க்கு, ஸோ அதற்கான காஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரூஃப் லெவல் ஒர்க்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிங் ஒர்க். ஸோ இதுக்கு 3க்கான நம்ம டோட்டலாக எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். ஸோ பேஸ்மெண்ட் ஒர்க்கை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான முறையில் பிளான் போட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போடணும். ஸோ ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் எத்தனை காலம்ஸ் வருது, ஸோ எந்த இடத்துல வருது அப்படின்னு பிளேஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்ம சைட்டை க்ளீன் பண்ணிவிட்டு லெவல் பண்ணலாம். ஸோ லெவல் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் காலத்தை நம்ம ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் போட்டு மார்க் பண்ணணும். ஸோ காலத்தை மார்க் பண்ணிவிட்டு எக்ஸவேஷன் ஆஃப் காலம் ஆரம்பிச்சிடலாம். அடுத்து நம்ம இந்த இடத்துல நம்ம சேண்ட் ஃபில் பண்ணலாம். ஸோ சேண்ட் ஃபில்லிங் பார்த்தீங்கன்னா ஒரு 100 CFT தேவைப்படுது. ஸோ நம்ம எடுத்துக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 காலம் எடுத்துக்கிறோம். ஸோ அதே மாதிரி சைஸ் ஆஃப் ஃபூட்டிங் பார்த்தீங்கன்னா 4 அதே மாதிரி எந்த அளவுக்கு டெப்த் வருது, அதாவது ஆவரேஜ் 6 அடி வரைக்கும் எடுத்துக்கிறோம். ஸோ பேஸ்மெண்டோட ஹைட் ஆவரேஜாக 3 அடி இருக்கிற மாதிரி நம்ம பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்து பிசிசி ஒர்க் போடணும். ஸோ பிசிசி பார்த்தீங்கன்னா M5, அதாவது 1:5:10 ரேஷியோவில் போட போகிறோம். ஸோ இதுக்கு தேவையான சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 12 பேக் தேவைப்படுது. ஸோ அடுத்து சேண்ட் பார்த்தீங்கன்னா 50 CFT தேவைப்படுது. 40 mm அக்ரிகேட், அதாவது 1.5 ஜல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 100 CFT தேவைப்படுது. ஸோ அடுத்து பிசிசி முடிச்சதுக்கப்புறம் நம்ம காலத்தை ரைஸ் பண்ணலாம். ஸோ காலத்தை ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம M20 கிரேட் ஆஃப் காங்கிரீட் யூஸ் பண்ணுறோம், அதாவது 1:1.3 ரேஷியோவில் யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கு 70 பேக் தேவைப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா சேண்ட் 150 CFT, 20 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா 300 CFT, அதாவது 3 யூனிட் தேவைப்படுது. அடுத்தது நம்ம பிளென்த் பீமோட RCC ஒர்க் போகலாம், அதாவது பெல்ட் பீம் போடலாம். ஸோ பெல்ட் பீம் பார்த்தீங்கன்னா M20 காங்கிரீட் 1:1.3 ரேஷியோவில் போட போகிறோம். இதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 45 பேக் சிமெண்ட் தேவைப்படுது. சேண்டு பார்த்தீங்கன்னா 1.25 யூனிட், அதாவது 125 CFT தேவைப்படுது. அடுத்து 20 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா 250 CFT தேவைப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பேஸ்மெண்ட்டில் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ பேஸ்மெண்ட்டில் பிரிக் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு தேவையான சிமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 18 பேக் தேவைப்படுது. அடுத்து சேண்ட் பார்த்தீங்கன்னா 2 யூனிட், அதாவது 200 CFT தேவைப்படுது. பிரிக் பார்த்தீங்கன்னா 5500 கல் தேவைப்படுது. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு பேஸ்மெண்ட்டில் நாம் கிராவலை ஃபில் பண்ணிவிட்டு கன்சல்டேஷன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா கிராவல் ஒரு 22 யூனிட் தேவைப்படுது. பேஸ்மெண்ட்டில் கிராவலை ஃபில் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பிசிசி போடணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா M5, அதாவது 1:5:10 ரேஷியோவில் போட போகிறோம். ஸோ இதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 22 பேக்கும், சேண்டு பார்த்தீங்கன்னா 150 CFT தேவைப்படுது. அடுத்து 1.5 ஜல்லி 40 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா 300 CFT தேவைப்படுது. ஸோ இதுக்கு மொத்தமாக, அதாவது பேஸ்மெண்ட் வரைக்கும் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டீல் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு 1300 kg, அதாவது 1.3 டன் தேவைப்படுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். சிமெண்ட் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் வரைக்கும் முடிக்கிறதுக்கு பார்த்து 165 பேக் தேவைப்படுது. ஒரு பேக்குடைய விலை பார்த்தீங்கன்னா நம்ம 400 போட்டிருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ஒரு 1300 kg தேவைப்படுது. ஒரு கேஜியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 75 போட்டிருக்கோம். ஸோ 97,500 தேவைப்படுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சேண்ட் ஒரு 7 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6500 போட்டிருக்கோம். ஸோ 45,500 சேண்டுக்கு செலவாயிரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,500 போட்டிருக்கோம். 13,700 வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா 40 mm கிரிக்கெட் அதாவது 1.5 ஜல்லி நமக்கு 4 யூனிட் தேவைப்படுது. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 2,500 போடுறப்ப நம்மளுக்கு ஒரு 10,000 செலவாயிரும். கிராவல் பார்த்தீங்கன்னா 22 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 2,500 போட்டுரும். ஸோ 55,000 கிராவலுக்கு போயிடும். ஸோ பிரிக் பார்த்தீங்கன்னா நம்ம 4000 சொல்லியிருக்கிறோம். ஸோ 4000 பார்த்தீங்கன்னா 46,750 செலவாயிரும். ஸோ அடுத்து டோட்டலாக பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தலாம். மெட்டீரியல் பொறுத்தவரை நம்மளுக்கு 3,34,450 செலவாயிரும். லேபருக்கு பார்த்தீங்கன்னா 1,20,000 வரைக்கும் செலவாயிரும். ஸோ அடுத்து டிரான்ஸ்போர்ட் அதர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 10,000 வரைக்கும் போயிடும். ஸோ சைட் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்து லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் ஃபில் பண்ணுறதுக்குலாம் ஆள் கூலி, ஜேசிபி செலவு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 வரைக்கும் போயிடும். ஸோ டோட்டலாக கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பேஸ்மெண்ட் லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4,89,450 வரைக்கும் செலவாயிரும். ஸோ அடுத்து நம்ம ரூஃப் லெவலில் எவ்வளோ காஸ்ட் செலவாகுன்னு பார்த்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காலத்தை ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா M20 காங்கிரீட், அதாவது 1:1.3 ரேஷியோ போடுவோம். இதுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 20 பேக்கு, சேண்டு பார்த்தீங்கன்னா 50 CFT தேவைப்படுது. 20 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 80 CFT தேவைப்படும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரிக் ஒர்க் ரைஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீம் லெவல் வரைக்கும் நம்ம ரைஸ் பண்ணுவோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ஒரு 50 பேக் தேவைப்படும். சேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 500 CFT. பிரிக் பார்த்தீங்கன்னா 20,000 நம்பர்ஸ் தேவைப்படும். ஸோ அடுத்து நம்ம லிண்டல் லாஃப்ட் ஒர்க்கு, அடுத்து சன்சைட் ஒர்க் இதெல்லாம் பண்ணணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் 22 பேக் தேவைப்படும். சேண்டு பார்த்தீங்கன்னா 60 CFT. 20 mm அக்ரிகேட் ஒரு 120 CFT தேவைப்படுது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரூஃபில் காங்கிரீட் போடுறதுக்கு எவ்வளோ செலவாகுன்னு பார்த்துடலாம். M20 காங்கிரீட் யூஸ் பண்ண போகிறோம். 1:1.3 ரேஷியோவில் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா சிமெண்ட் 300 தேவைப்படுது. சேண்டு பார்த்தீங்கன்னா 350 CFT தேவைப்படுது. 20 mm அக்ரிகேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450 CFT தேவைப்படுது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரூஃபில் பீமுக்கு, அதே மாதிரி லாஃப்ட்டுக்கு, சன்ஷெட் இதுக்கெல்லாம் நம்ம ஸ்டீல் யூஸ் பண்ணுவோம். இது பார்த்தீங்கன்னா 8 mm 10 mm 12 mm யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு அப்ராக்சிமேட் நம்மளுக்கு ஒரு 2 டன், அதாவது 2000 kg தேவைப்படுது.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரூஃப் லெவல் வரைக்கும் முடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் செலவாகுன்னு பார்த்துடலாம். ரூஃப் லெவல் வரைக்கும் முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து சிமெண்ட் பார்த்தீங்கன்னா 182 பேக் தேவைப்படுது. ஒரு பேக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 400 போட்டிருக்கோம், 72,800 வரும். அடுத்து பிரிக் பார்த்தீங்கன்னா 20,000 கல் தேவைப்படுது. ஒரு கல்லுடைய ப்ரைஸ் 8,000 போடுறப்ப நம்மளுக்கு 1,70,000 வருது. அடுத்து சாண்டு பார்த்தீங்கன்னா வந்து 9,000 யூனிட் தேவைப்படுது. ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6,500 போட்டிருக்கோம், 61,750 வருது. ஸோ அடுத்து 20 mm அக்ரிகேட் அதாவது முக்கால் ஜல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 6 யூனிட் தேவைப்படுது. அடுத்து இதுக்கு பார்த்தீங்கன்னா 16,250 செலவாயிரும். ஸோ ஸ்டீல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2,000 கேஜி அதாவது 2 டன் தேவைப்படுது. ஒரு கேஜியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம 75 போட்டிருக்கோம், 1,50,000 வந்து ஸ்டீலுக்கு மட்டும் போயிடும். அடுத்து ரூஃப் லெவல் வரைக்கும் முடிக்கிறதுக்கு நம்ம மெட்டீரியல் எவ்வளோ செலவாகுன்னு பார்த்தீங்கன்னா 4,70,800 வந்து செலவாகும். ஸோ லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1,20,000 வரைக்கும் வரும். ஸோ டோட்டலாக நம்ம ரூஃப் லெவல் மட்டும் முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து 5,90,800 ஆகும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம தேர்ட் ஸ்டேஜான பிளாஸ்டிங் ஒர்க்கு எவ்வளோ செலவாக பார்த்துடலாம். பிளாஸ்டிக் ஒர்க்கில் நம்ம வந்து 2 தான் பிரிப்பு. ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இன்னர் பிளாஸ்டிங், அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் பிளாஸ்டிங். இன்னர் பிளாஸ்டிங் நம்மளுக்கு சிமெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து 55 பேக் தேவைப்படுது, சாண்ட் பார்த்தீங்கன்னா 450 CFT தேவைப்படுது. ஸோ அவுட்டர் பிளாஸ்டிங் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிமெண்ட் வந்து ஒரு 45 பேக்கும், சாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 400 பேக் தேவைப்படுது. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிமெண்ட் வந்து இன்னர் அண்ட் அவுட்டர் பிளாஸ்டிங் வந்து நம்மளுக்கு 100 பேக் தேவைப்படுது. ஸோ இது ஒரு பேக்கோட ப்ரைஸ் வந்து நம்ம 400 போட்டிருக்கோம். ஸோ 40,000 செலவாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரிவர்ஸாக வந்து 850 அதாவது 8 யூனிட் வந்து தேவைப்படுது. ஒரு யூனிட் ப்ரைஸ் நம்ம 6,500 போட்டிருக்கோம். ஸோ 55,650 வந்து ரிவர்ஸ் ஹேண்டுக்கு போயிடும். ஸோ மொத்தமாக வந்து மெட்டீரியல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து பிளாஸ்டிக் ஒர்க் வந்து 95,250 லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 90,000 செலவாகும். ஸோ மொத்தமாக வந்து பிளாஸ்டிக் ஒர்க் இன்னர் அண்ட் அவுட்டர் முடிப்பதற்கு பார்த்தீங்கன்னா வந்து 1,85,250 செலவாயிரும். நெக்ஸ்ட் நம்ம அதர் ஒர்க்ஸ் என்னென்னு பார்த்தலாம். ஸோ அதர் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா வந்து உட் அண்ட் லேபர் வரும். ஸோ உட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 90,000 அதாவது லேபரோட சேர்த்து ஒரு 90,000 போட்டிருக்கோம். ஸோ அடுத்து எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 போட்டிருக்கோம். டைல்ஸ் அண்ட் கிரானைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம 1,00,000 போட்டிருக்கோம். ஸோ பெயிண்டிங் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 80,000 போட்டிருக்கோம். ஸோ டோட்டல் நம்ம மெட்டீரியல் லேபர் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 16 லட்சத்திலிருந்து 16,50,000 வரைக்கும் செலவாகும். அதாவது ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்மளுக்கு 2,000 வரைக்கும் செலவாகும். ஸோ இந்த காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட் காஸ்ட் தான். உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய மெட்டீரியல் அண்ட் லேபர் காஸ்ட்டை பொறுத்து வந்து இந்த காஸ்ட் வந்து வேரி ஆகும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்கள் தொடர்பாக நம்ம சேனலில் இருந்தீங்க. தேங்க்யூ.